உங்களுக்கு தெரியுமா, 14 வயது ரோமன் பேரரசர் எலகபாலஸ் பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்காக பாதி பேரரசின் கருவூலத்தை வழங்க முன்வந்தார். இந்த இளம் ஆட்சியாளர் உலகின் மிக சக்தி வாய்ந்த இராணுவ பேரரசை ஆட்சி செய்தார். ஆனால் அவர் அழகு சாதனப் பொருட்கள், விக் மற்றும் பெண்களின் ஆடைகளை அணிந்து கொண்டு ஆட்சி செய்தார். 4 ஆண்டுகளில் 5 வெவ்வேறு மணமுடித்தார், ஒரு தேர் ஓட்டுநர் மற்றும் ஒரு பொன்னிற காட்டுமிராண்டி உட்பட. இந்த பாலின புரட்சியை தாங்க முடியாத அவரது சொந்த பிரீடோரியன் காவலர்கள் அவரை படுகொலை செய்தார்கள். அவரது ஆட்சி வெறும் 4 ஆண்டுகள் மட்டுமே நீடித்தது. ஆனால் நவீன கால விவாதங்களுக்கு 1800 ஆண்டுகளுக்கு முன்பே ரோமானிய பாலின விதிமுறைகளை சவால் செய்தார். வரலாறு எப்போதும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது.